கைஸ், காத்துவாக்கில் ஒரு கதைக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விடுகதை. ஊரை சுற்ற கூட வருவான், ஆனால் உள்ளே வரமாட்டான். அவன் யார்? ஆன்சர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. வித்தின் செகண்ட்ஸில் நான் ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகே, ஒரு வயதானவர் பேருந்தில் ஏறுறாரு. கூட நிறைய ஆரஞ்சு பழம். 5 ஆரஞ்சு பழம் 50 ரூபா 50 ரூபா அப்படின்னு சொல்லி கூவி கூவி விற்கிறாரு. ஆனால் யாருமே வாங்கலை. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே பேருந்தில் ஒரு சின்ன பையன் ஏறுறான். ஏறி 6 ஆரஞ்சு பழம் 50 ரூபா 50 ரூபான்னு சொல்கிறான். நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க. இதையெல்லாம் கவனிச்ச ஒருத்தர் அந்த வயதானவட்ட போய், ஐயா நான் எம்பிஏ முடிச்சுக்கிறேன், எம்பிஏ கிராஜுவேட், நான் உங்களுக்கு பிஸ்னஸ் ட்ரிக் சொல்லித்தரேன். நீங்கள் 5 ஆரஞ்சு பழம் 50 ரூபாய்ன்னு சொல்லி விற்றீங்க, யாருமே வாங்கலை. ஆனால் அந்த சின்ன பையன் 6 ஆரஞ்சு பழம் 50 ரூபாய்ன்னு சொன்னால் நிறைய பேர் வாங்கிக்கிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 5 ஆரஞ்சு பழம் 50 ரூபா கூட எலுமிச்சம்பழம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி விற்று பாருங்க. இல்லைன்னா 7 ஆரஞ்சு பழம் 50 ரூபாய்ன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பண்ணினா நிறைய பேர் வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லி பாடம் நடத்திட்டு இருக்கிறான். இதையெல்லாம் கேட்ட அந்த பெரியவர், அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நான் முன்னாடி போய் 5 ஆரஞ்சு பழம் 50 ரூபாய்ன்னு சொல்லுவேன், யாரும் வாங்க மாட்டாங்க. பின்னாடி என் பேரன் 6 ஆரஞ்சு பழம் 50 ரூபான்னு சொல்லுவான், எல்லாரும் வாங்கிக்குவாங்க. நான் சம்பாரிச்சா என்ன, என் பேரன் சம்பாரிச்சா என்ன, இல்லை எங்கள் குடும்பத்துக்கு தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சிரிக்கிறாரு. அந்த எம்பிஏ கிராஜுவேட் முடிச்சவர், நானும் உங்கள் பிஸ்னஸில் சேர்ந்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து அந்த விடுகதைக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? கூடவே ஊரை சுற்ற கூடவே வருவான், ஆனால் வீட்டுக்குள் வரமாட்டான். அவன் யார்? செருப்பு. நாளை வேற கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.